ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மில்க் கிச்சன். இன்றைக்கி போரூர் ரெட்டை ஏரிக்கிட்ட இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் இந்த ஃபிஷ் வாங்கினேன் நான். இது ஜிலேபி மீன். இது ஒரு ஏரி மீன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா உப்பு காரம் புளிப்பு உரைப்பு எல்லாம் நல்லா போட்டு சூப்பராக சமைச்சா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக நல்லாயிருக்கும். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடையிலேயே வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் வீட்டில் வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். உள்ளே வந்து கருப்பாக ஒரு லேயர் இருக்கும், குடல் இருக்கும், அந்த முட்டை இருக்கும். அந்த முட்டை வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது. உப்பு போட்டு வாஷ் பண்ணால் மேலே இருக்கிற அந்த கொழுப்பு எண்ணெய் மாதிரி பிசுக்கு அதெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக சுத்தமாகிடும். நான் மீனோட கழிவு வேஸ்ட்டுகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். செடியில் போட்டு மக்க வச்சா நல்லா செடி நல்லா வளரும். அதே மாதிரி இந்த மீன் கழுவுன தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நான் வந்து தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவேன். மீன் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மீன் டேஸ்ட்டாக எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மசாலா கூடுதலாக தேவைப்பட்டால் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஒரு 15 பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக மீன் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அந்த மீனோட அந்த நீச்ச வாசனை இல்லாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மசாலாவோடு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 4 ஸ்பூன் வந்து தனியாக கலந்த குழம்பு மிளகாத்தூள். காரம் கொஞ்சம் நல்லா கூடுதலாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். உப்பு உரைப்பெல்லாம் நல்லா இருக்கணும். உப்பு உரைப்பு புளிப்பு எல்லாமே வந்து கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எது கொஞ்சம் கூட குறைய இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன் இப்போதைக்கு. ஒரு முழு லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து செய்யும்போது தான் மீன் டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக நல்லாயிருக்கும். இந்த உப்பு காரத்தை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம லெமன் சேர்க்குறோம். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. ஒரு மீனாக நல்லா மசாலா உள்ளெல்லாம் நல்லா இறங்குற மாதிரி பார்த்து நல்லா மசாலாலாம் பெசரி ஊற வச்சாச்சு. 1 ஹவருக்கு அப்புறமா மீன் வறுக்கலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். 1 ஹவர் ஆயிடுச்சு. மீன் வறுக்கலாம் வாங்க. மேரினேட் பண்ணி வச்சது எண்ணெயில் சேர்த்துடலாம். பொறுமையாக ஒரு மீனாக நல்லா மசாலாவோடு சேர்த்து எண்ணெயில் சேர்த்து விடுங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்து செவந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி விடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி மசாலாவை டேஸ்ட் பார்த்துட்டிங்களா? ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருக்கேன். மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாதி மீன் வரைக்கும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். என்னோடய பையனுக்கு தான் நான் அதை சர்வ் பண்ணுறேன். எப்படிப்பா இருக்குது? நல்லா இருக்கா? நீங்களும் இந்த மெத்தடில் ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். கூடுதலாக உங்களுக்கு மசாலா தேவைப்பட்டால் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மில்க் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.